ஹலோ காய்ஸ், வெல்கம் டு மை அனதர் vlog. இன்றைக்கி ஒரு குட்டி டிஎம்எல் vlog தான் வந்து பார்க்க போகிறோம். என் ஃபேஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தான் நான் வந்து தூக்கத்தில் எழுந்திரிச்சிருக்கேன். எந்திரிச்சதுமே வந்து vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதான் அப்படி இருக்குது. இது வந்து என்னோடய நியூ கேஸ். அதை தான் வந்து உங்கள்கிட்ட காமிச்சிட்ருக்கேன். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்குள்ளே வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் வந்து பூனை இருக்கா, அதுக்காக நாங்கள் வந்து ஃபுட் வச்சிட்ருக்கேன். இதுலேயே வந்து பால் ஊற்றிட்டோம் அப்படின்னா அது சமத்தாக சாப்பிட்டுக்கும். அதனால் ஃபுட் வச்சுட்டு அப்புறம் நான் வந்து என்னோடய ஒர்க்ஸ்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து என்னோடய ட்ரிங்க் வந்து பொமோக்ரானட் ஜூஸ் தான். ஸோ அதை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து என்னோடய ஆரி கிளாஸ்க்கு வந்து ரெடி ஆகிட்டேன். இதுதான் வந்து என்னோடய அவுட்ஃபிட். அதுக்கப்புறம் அப்படியே கிளாஸ்க்கும் போயாச்சு. அங்கேயும் போய் நியூ ஸ்டிச்சஸ்லாம் வந்து லேர்ன் பண்ணிவிட்டு அப்படியே நான் வந்து வீட்டுக்கு வந்துட்டேன். நெக்ஸ்ட் மழை வந்துட்டு இருந்துச்சு. ஏதாச்சும் சாப்பிடணும் போல் இருந்தனால நான் ஜொமேட்டோவில் ஆர்டர் பண்ணிட்டேன். அப்படியே மழையும் பார்த்துட்டு பீஸ்ஃபுல்லாக வந்து சாப்பிட்ருந்தோம். இதோட இந்த வீடியோவை நான் வந்து முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்குறேன்.